வணக்கம் மக்களே, நான் உங்கள் நாரும் மருசன். லைஃப்ல செட்டில் ஆகிறதுக்கு என்ன ஐடியா வச்சிருக்கேன்? மேல போறனோ இல்லையோ, என்னோட பாதை கரெக்டா இருக்குங்கிறது எனக்கு அது மட்டும் தெரிஞ்சு. நம்ம நினைக்கிறது எல்லாமே நடந்துராது. நம்மளுக்கு என்ன தேவையோ அது நிச்சயமா நடக்கும். சூப்பர் கேர்ள்ஸ், சூப்பர் காய்ஸ், எப்படி இருக்கீங்க? நம்மளோட கடைசி பிளாக்ஸில் வந்து உங்களுக்கு சூப்பர் காய்ஸ் என்று பேர் வச்சிருப்பேன். இப்போ என்னென்னா மக்களே, எனக்கு இன்றைக்கி ஒரு டே ஆஃப் ஒன்று கிடச்சி. அப்போ லைட்டாக மனசு கொசகொசான்றால எனக்கு ரொம்ப பிடிச்ச, எனக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு இடத்துக்கு வந்துடுவேன். நார்மலாக அவத்துக்கிட்ட கொஞ்சம் நின்று ஃபிஷிங் பண்ணிட்டு போனால் மனசு கொஞ்சம் நல்லா இருக்குமெண்டு. ஏன்னு தெரியாமலாம் மனசு இதாகலை, உண்மையிலேயும் மனசு ஒரு மாதிரியாக இருக்கு. வானம் ஃபுல்லாக மேகம், என் மனசு ஃபுல்லாக சோகம். ஓகே மக்களே, வாங்க ஜாலியாக ஃபிஷிங் பண்ணுவோம். ஜாலியான்னு சொல்ல முடியாது, ரிலாக்ஸிங்காக ஃபிஷிங் பண்ணுவோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ஸ்டார்ட் பண்ண ஆர்வலாம் பாரமாக சத்தம் கேட்குது. கொஞ்சம் நேரம் ரிலாக்ஸ்டாக இருக்க விட்றானு இல்லை நம்மள. அப்படித்தான் மக்களே, பைக் வந்து டாப்லேருந்தே போடுவோம். ஓகே, என்னடா இந்த விழுக்குது போனோம் முதல் இந்த விழுக்குது. மக்களே, உங்களுக்கு மேலே மரத்தில் தட்டிட்டு மக்களே, உங்களுக்கு ஜாம்பி பற்றி என்ன தெரியும்? ஏண்டா எனக்கு இருக்கிற மணலில் எப்படிங்கண்ணா மக்களே, ஒரு ஜாம்பி அப்போக்லிப்ஸ் வந்தால் நல்லா இருக்கும் போல இருக்கு. அப்படி ஒரு மணலில் நான் இருக்கேன். சீரியஸாக மக்களே, என்னண்டா ஜாம்பி அப்போக்லிப்ஸு என்னென்று தெரியாட்டியே இல்லாட்டி அதை பற்றி சொல்லணுமெண்டா அதுக்கு முதல் ஜாம்பியை பற்றி உங்கள்கிட்ட சொல்லணும். ஜாம்பி என்று என்னத்தை சொல்லுவாங்கண்டா, இறந்த பிணங்கள் நடமாடுறது தான் ஜாம்பி என்று சொல்லுவாங்க. இறந்த பின் ஒரு பிணம், அதாவது அது நாயா பூனையா மனுஷனா ஏதாவது இருக்கலாம், அந்த பிணம் எழுந்து நடமாடிச்சென்றா ஜாம்பி. அது எப்படி இந்த கான்செப்ட் வந்துண்டா, அதை தியரிப்படி எப்படி சொல்கிறாங்கண்டா மக்களே, ஒரு ஒரு ஃபஸ்ட்டு படம் வருது. அது எத்தனை மாட்டெல்லாம் எனக்கு மறந்து வைத்து, அந்த படத்தில் சட்டலைட் விழுந்து ஜாம்பி மாதிரி மக்கள் மாறுறாங்கன்ற மாதிரி காட்டியிருப்பாங்க. என்னடா இது பெரிய கூத்தா கிடக்கு. அது ஜாம்பி மாதிரி மாறுற மாதிரி காட்டியிருப்பாங்க மக்களே. அதில் எப்படின்டா, அந்த ஜாம்பியில் சட்டலைட்னு செய்தண்டா முதலெல்லாம் சட்டலைட்லாம், இப்போல்லாம் சட்டலைட் என்னது ஒரு பழக்கப்பட்ட ஒரு விஷயமாக போயிட்டு மக்களுக்கு மத்தியில். பட் அந்த காலகட்டத்தில் சட்டலைட்டுன்றது ஒரு புது டெக்னாலஜி. அப்போ அதை கண்டு நிறைய மக்கள் பயந்தாங்க. பிடிச்சாச்சு மக்கள். ஃபஸ்ட்டு பாருங்க மக்களே, இவராக நம்மளுடைய ஃபஸ்ட்டு வீட்டு ஒரு உயிரோடு வச்சிருக்கிறதுக்கு ஒரு சாமான் ஒன்று. அந்த காலகட்டத்தில் அந்த சேட்டலைட் புதுசாக வந்த டெக்னாலஜி. அப்போ நிறைய பேர் அந்த பயந்துட்டு இருந்த காலம், அதை பற்றி நிறைய ரூமர்ஸும் இருந்த காலம். அப்போ இப்படி தான் சேட்டலைட்டுன்னு செய்து வானத்துக்கு போய் நிலத்துக்கு வந்தோடனே அந்த ரேடியேஷன் ஊடாக மக்களுக்கு இப்படிலாம் நடக்கும் என்ற மாதிரி ஒரு கான்செப்ட்லாம் கொண்டு வராங்க. அதில் என்ன செய்யுதுன்னா, சேட்டலைட் ஒரு ஊரில் விழுந்தோடனே அங்கே இருக்கிற ஒரு ஆள் அதால் பாதிக்கப்படுறாரு. அந்த சேட்டலைட்டை போய் பார்க்கிறாரு, அவருக்கு ஏதோ நடக்குது, திரும்ப அவரோட தோலெல்லாம் உரியுது, அவர் மாதியாக மாறி வீட்டை இருக்கிறவங்களை வச்சு அவங்களோட மூளையை சாப்பிட்றாரு. பிரெயின் என்றது தான் அந்த ஜாம்பியல் இருக்கு மக்களே. இதில் கட்டி வச்சிடும் நோமலாக. புதுசாக ஜாம்பி படம் வந்துக்கிட்டு தான் இருக்கு. ஒவ்வொரு ஜாம்பி படமும் ஒவ்வொரு விதமான கேட்டகரியில் இருக்கும். எனக்கு அதில் நான் ஃபஸ்ட்டாக இந்த ஜாம்பி கான்செப்டை ஃபஸ்ட்டாக எங்கே பார்த்தேனான்டா, ரெசிடென்ட் ஈவில் படத்துலாம் ஃபஸ்ட்டாக எனக்கு ஜாம்பி என்ற ஒரு கான்செப்டே ஜாம்பி என்று இப்படி ஒரு விஷயம் என்று தெரிய வேண்டது. புழு காணா மக்களே, இல்லைங்க, நான் புழுவை குத்திட்டு கதையும் தொடர்றேன். அப்பாடா, இந்த இடத்துல கொஞ்சம் நுழம்பும் கொஞ்சம் கூடுதல் அடிக்கும் மக்களே, தண்ணி கொஞ்சம் கூடுதல் அடிக்கு, மழை பெஞ்சிருக்கு போல். என்னோட மகளே, அப்போ இந்த ஃபஸ்ட்டு ஜாம்பியை பற்றி தெரிய ரெசிடென்ட் ஈவில் பார்ட் 2 படத்தில் என்னது ரக்கூன் சிட்டியா என்னையோ அந்த படத்தில் ஃபஸ்ட்டாக எனக்கு இதை பற்றி தெரிய வந்தது.
எஸ் மாட்டிட்டு விழுந்துடாத வா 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 வா. காட்டும் மக்களே காட்டும். நல்ல பேசு. அப்போ தெரிய வந்துச்சா, அப்போ அதுலேருந்து எனக்கு சிட்டியான விருப்பம். இது என்ன விஷயம், இது எப்படி பரவுது, இப்படி மிதிக்கான்ற மாதிரி நொங்கெடுத்தெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன் ஜாலியாக. அப்போ அதுக்கு பிறகு தான் பார்ட் 1 பார்த்தேன், அதுக்கப்புறம் பார்ட் 3 பார்த்தேன். எனக்கு இதெல்லாம் இந்த கான்செப்ட் இருக்கு வேறு ஒன்றுலேயும் இல்லைன்ற மாதிரி தான் இருந்துச்சு. அதில் அந்த ஜாம்பின்ற பேரும் பெருசாக யூஸ் பண்ணலன்னு தான் நினைக்கிறேன். அப்படியா? ஓ, யூஸ் பண்ணலன்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் தமிழ் டப்பிங்லாம் பார்த்தேன்னா அதுக்கு பிறகு ஒரு படமாக தேடி பார்க்க ஆரம்பித்தேன். திரும்ப இப்போ ரீசெண்டாக எனக்கு பார்த்தது நல்ல ஜாம்பி படம் மட்டும் வந்து இந்த ஸ்கவுட்டில் எரிப்பானல் பொடியனல் அவனல் ஒருத்தர் மதிக்கவே மாட்டாங்க. அப்போ அந்த ஜாம்பி படம் அது நல்லா இருக்கும். எனக்கு முக்கியமாக ஜாம்பி படமே பிடிக்கும். வேன் நான் இதெல்லாம் சொல்கிறேன்டா, இந்த ஜாம்பி அப்போக்கலிப்ஸ் மாதிரி நம்மளோட உலகம் ஆனால் நல்லா இருக்குமன்ற மாதிரி இந்த மனநிலை இருக்கு. அதுக்கு தான் சொல்கிறேன். என்ன மக்கள், இன்றைக்கி போட மீன் அடிக்கு. இது 3வது மீன் மக்களே. அப்படி ஒரு இது வந்துச்சுன்னா சூப்பராக தான் இருக்கும். ஏண்டா இந்த உலகம் வந்து எனக்கான உலகம் இல்லை என்ற மாதிரியே ஒரு ஃபீலிங்கு. என்ன ஃபீலிங் இருக்காங்க, வாழ்க்கை வெறுத்து போன ஃபீலிங்கு. வேறு ஒன்றும் இல்லை மக்களே. இங்கே வாங்க நீங்கள் மேலே பாருங்கள். மேலே பெரிய இதாக இருக்கும் மக்களே. மழை பெஞ்சதுக்கு அள்ளிட்டு வந்து கிடக்கு போல். 3 பாப்போம் இன்றைக்கு எத்தனை டாக்கெட்டால் போகுது. இன்றைக்கு இறையும் குறைவாக தான் மக்களை கொண்டு வந்திருக்கேன். அந்தளவுக்கு இறை ஒன்றும் கொண்டு இல்லை. அந்தோடு இப்பையும் மகளே இந்த வாக்கிங் டெத்ன்ற ஒரு சீரீஸ் ஒன்று இருக்கு. செம்ம சீரீஸ் மகளே. இந்த ஜாம்பி பைத்தியம், என்ன மாதிரி ஜாம்பி பைத்தியமுக்கெல்லாம் வந்து அதெல்லாம் செம விருந்து. அப்படி ஒரு படம். அது படம்னா அது சீரீஸ். மிஸ் பண்ணிட்டேன். அப்படி ஒரு சீரீஸ் வந்து இருக்கு மக்களே. அந்த சீரீஸ் எப்படின்னா இதுதான், ஜாம்பியால் உலகம் அழியுது, உலகம் அழிஞ்சதுக்கு பிறகு எப்படி வாழ்கிறாங்க, என்னென்ன பிரச்சனைகளை மெயின்டைன் பண்ணுறாங்க. சர்வைவர் மூவி, அந்த சர்வைவர் சீரீஸ் தான் இது. அதை வச்சு நான் யோசித்து பார்ப்பேன், இப்படி நடந்த நம்மளாலையும் வாழ முடியுமான்ட்டு. அதே மாதிரி யோசிக்கிற மட்டும் இல்லாமல் நிறைய விஷயங்கள் ட்ரை பண்ணியும் பார்ப்பேன். உதாரணத்துக்கு விவசாயம் பண்ணுறது, மீன் பிடிக்கிறது, வேட்டையாடுறது, சமைக்கிறது, ஒரு விஷயத்தை உருவாக்குறது, வீடு கட்டுறது, இந்த மாதிரி விஷயங்களை வந்து என்னாலே முடியுதான்னு நான் அடிக்கடி செக் பண்ணி பார்த்தேன். அந்த டைம் அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்கில் நமக்குள்ள சீரியஸாக அதெல்லாம் முக்கியம், ரொம்ப முக்கியம். நிற்காண்டு பார்ப்போம். கிட்ட பெருசாக ஒன்றுமே இல்லை போலாம் இருக்கு. தேவையில்ல, தூரத்துலேயே ஓடும். அப்படி தான் மக்களே எனக்கு இந்த ஜாம்பி எல்லாம் பிடிக்கும். நீங்களும் அந்த வாக்கிங் டெத் சீரீஸ் பார்க்கணும்னா பாருங்கள். உங்களுக்கு தமிழ்லலாம் இல்லை, அது தமிழில் பார்க்கணுமெண்டா மக்களே. இதில் இருக்கு, இதில் யூடியூப்பில் வந்து தமிழில் வந்து எக்ஸ்ப்ளனேஷன், அதாவது கதை மாதிரியே சொல்லியிருப்பாங்க. அதில் ஐடியா நான் அப்புறம் சொல்கிறேன், மறந்து வைத்தேன் என்ன ஐடியான்ட்டு. ஆனால் உண்மையிலே நல்லா சொல்லியிருக்காரு அந்த நண்பன். அந்த மாதிரி என்னடா இது நம்மளுக்கோ ஓகே ஸ்ட்ரைக். இழுக்குது ஆனால் கொத்துது இல்லை, பரவாயில்ல பாவம். என்ன மக்களே, எனக்கு இருக்கிற மனநிலைக்கு ஜாம்பி இல்லாட்டி ஜாம்பி அப்போக்கலிப்ஸ் இல்லாட்டி ஏலியன்ஸ் இன்வேஷன் அப்படின்னு நல்லா இருக்கும்ன்ற விதம் வாங்கி சொல்லுது. ஏலியன் இன்வேஷன் என்றால் வேட்டுக்கிற ஜீவராசியாளரில் உலகம் ஆக்கிரமிக்கப்படுறதுன்ட்டுவாங்க. கொஞ்சம் தூரத்தில் ஓடும். நமக்கு
கொஞ்சம் பெரிய மீன் எப்படி வச்சா கொஞ்சம் நல்லா இருக்கும் மனசுக்கு. அதான் போடுவோம் தேவையான மீன் ஒன்றைக்கு. எழுதிட்டு போங்க பார்ப்போம். என்ன ப்ரோ நிறைய அடிச்சுட்டு போயிட்டீங்களா? ரெண்டோடு இது ஜாம்பி சம்மந்தப்பட்டது மக்களே. மற்றபடி இற இல்லைன்னு நினைக்கிறேன். இற இருக்கே நல்லா இருக்கே பார்ப்போம். நல்லா இருக்கே. இதில் என்ன பிரச்சனை? இது ஜாம்பி சம்மந்தப்பட்டது மக்களே. வேறு பிடிக்கும். இப்போ கிட்டத்தில் வந்து அந்த இன்னொரு படம்டா. அது என்ன படம்? அது ஒயிட் ஹவுஸ்லலாம் போய் தங்குவானல்ரா. சாதி எடுத்துருந்தான் படத்தை. அதில் வந்து ஜாம்பி ஒவ்வொரு விதமான ஜாம்பி, ஹோமர், திரும்ப ஜாம்பி 3000, ஜாம்பி 4000 அதெல்லாம் போட்டு சும்மா பார்த்தியா வச்சுருந்தானெல்லாம் பார்த்தேன். நல்லா இருந்துச்சு அந்த படம். ஜாம்பி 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 என்றே இருக்கேன்னு இல்லை இந்த மணலில் அப்படி மக்களே. பாருங்கள் இந்த மாடசாமி பாட்டுக்கு இந்த பாண்டிய நாடைய அடிமையா